ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன லெட்டர் பார்க்க போகிறோம்? லெட்டர் ஜே. ஓகே, லெட்டர் ஜே. இது என்ன ஜே? மம்மி ஜே. இது என்ன ஜே? பேபி ஜே. மம்மி ஜேனா என்ன? கேபிட்டல் லெட்டர் ஜே. பேபி ஜேனா என்ன? ஸ்மால் லெட்டர் ஜே. ஓகே, இப்போது இந்த லெட்டர் ஜேவோட ஃபோனிக் சவுண்ட் என்னன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். லெட்டர் ஜேயோட ஃபோனிக் சவுண்ட் என்ன? ஜ. ஓகே, சொல்லுங்கள். லெட்டர் ஜேயோட ஃபோனிக் சவுண்ட் என்னென்னா ஜ. ஜ. ஓகே, இந்த ஜேவோட ஆக்ஷன் என்னென்னா, நம்ம இப்போ இந்த கையில் வந்து ஜெல்லியோ இல்லை ஐஸ் க்யூபோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வழுக்கிட்டே போவோம் இல்லையா? அப்போது எப்படி பண்ணுவோம்? பேலன்ஸ் பண்ண இப்படி பண்ணுவோம்ல, அது அப்படி தான் பண்ணணும். ஓகேவா? ஜ ஜ ஜ. ஓகே, ஜ ஜ ஜ. ஓகேவா? லெட்டர் ஜேயோட ஃபோனிக் சவுண்ட் என்ன? ஜ. ஓகே, இப்போது நாம் லெட்டர் ஜேவோட வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது என்ன எக்ஸசைஸ்னால் நம்மளோட ஐ எக்ஸசைஸ். ஓகேவா? நம்மளோட கண்ணுக்கு ரொம்ப நல்லது இந்த எக்ஸசைஸ் பண்ணால். ஓகேவா? நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்க. ஓகே, இப்போது ரைட் ஹேண்டை இப்படி நீட்டிக்கோங்க. உங்களோட தம் ஃபிங்கரையே பார்க்கணும். ஓகேவா? வேறு எங்கேயும் பார்க்கக்கூடாது, உங்களோட தம் ஃபிங்கரை தான் பார்க்கணும். ஓகேவா? இப்போது மேலே நான் அப் சொல்லுவேன், டவுன் சொல்லுவேன். நீங்கள் கண்ணு அந்த தம் ஃபிங்கரையே பார்த்துட்ருக்கணும். அப் சொன்னாலும் மேலே பார்க்கணும், டவுன் சொன்னாலும் கீழே பார்க்கணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஸ்டார்ட். அப், டவுன், again up, down. இப்போ clockwise-ல சுத்த போகிறோம் 2 times-ல. ஓகே, நீங்கள் அந்த தம் ஃபிங்கரையே பார்க்கணும். ஓகேவா? அது ரொட்டேட் ஆகும்போது இப்போ ஆன்டி clockwise-ல சுத்த போகிறோம் 2 times. ஸோ இப்படி. ஓகேவா? இப்போது ரைட் ஹேண்ட் முடிச்சாச்சு. அடுத்து லெஃப்ட் ஹேண்ட். ஓகே, லெஃப்ட் ஹேண்டில் அப், down, up, down. இப்போ clockwise. நீங்கள் அந்த தம் ஃபிங்கரே பார்க்கணும். 2 times clockwise. இப்போ ஆன்டி clockwise. இதுவும் ஒரு 2 times. அவ்வளோதான். இது கண்ணு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இது பண்ண உடனே? ஓகே, நைட்டு தூங்க போகும்போதே இந்த எக்ஸசைஸை பண்ணிவிட்டு தூங்குங்க. ஓகேவா குட்டீஸ்? ஓகே, இப்போ நம்ம ஜேவோட வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஜேவோட வேர்ட்ஸ் இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒன்று காட்ட போகிறேன் நான். என்னது இது? ஜெல்லி. ஜ ஜ ஜெல்லி. ஜெல்லி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஜ ஜ ஜெல்லி. அடுத்து இது ஒரு ஃபிஷ். ஓகே, என்னது இது? ஜெல்லிஃபிஷ். ஜ ஜ ஜெல்லிஃபிஷ். சொல்லுங்கள். ஜ ஜ ஜெல்லிஃபிஷ். ஓகேவா? அடுத்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது, சம்மரில் நிறைய குடிச்சிருப்போம். என்னது இது? ஜூஸ். ஜ ஜ ஜூஸ். ஜ ஜ ஜூஸ். ஓகேவா? அடுத்து இது ஒரு அனிமல், பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். இது ஒரு வைல்ட் அனிமல். ஓகே, என்னது இது? ஜாக்கிள். ஜ ஜ ஜாக்கிள். சொல்லுங்கள். ஜ ஜ ஜாக்கிள். ஓகேவா? அடுத்து எல்லாருக்கும் பிடிச்சது ஜாம். ஜ ஜ ஜாம். சொல்லுங்கள். ஜ ஜ ஜாம். ஓகே குட்டீஸ், நம்ம ஜேவோட வேர்ட்ஸ் பார்த்தாச்சு, ஃபோனிக் சவுண்டு பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும்? அறிவி சுலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுங்க. பாய் குட்டீஸ்.